எதிர்வரும் ஜனவரி 1ஆம் தேதி முதல் தலைநகர் கோலாலம்பூரில் பொது இடங்களில் எச்சில் துப்பினாலோ அல்லது குப்பை வீசினாலோ அதிகபட்சம் 2000 ரிங்கிட் அபராதமும் 6 மாதங்களில் 12 மணி நேரத்திற்கு மேல் சமூக சேவையும் செய்ய வேண்டும். விசிட் மலேசியா 2026 முன்னிட்டு கோலாலம்பூர் மாநகராட்சி மன்றமான DBKL நகரம் முழுவதும் கண்காணிப்பை அதிகரிக்க உள்ளது. குறிப்பாக சுற்றுலா பயணிகள் அடிக்கடி வரும் பகுதிகளில் எச்சில் துப்புதல் மற்றும் சிறிய குப்பைகள், குறிப்பாக சிகரெட் துண்டுகள், பாட்டில்களை வீசுதல் போன்ற செயல்களை தடுக்க நடவடிக்கைகள் தொடர்ந்து அமல்படுத்தப்பட உள்ளன. அபராதம் குற்றத்தின் தன்மையை பொறுத்து 2000 ரிங்கிட் வரை இருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் தண்டனை விதிப்பது முக்கிய நோக்கம் அல்ல, மாறாக மக்கள் தூய்மையை கடைபிடிக்க பழக்கப்படுத்துவதே முக்கிய இலக்காகும் என்று DBKL சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை இயக்குநர் டாக்டர் நூர் அலிசாம் தெரிவித்துள்ளார். மேலும் ஜலான் புக்கிட் பிந்தாங், டத்தரன் மர்டிகா, ஜலான் துன்பேரா மற்றும் பிரிக்ஃபீல்ட்ஸ் வணிக பகுதி ஆகிய 4 இடங்கள் குப்பையில்லா மண்டலம் என அறிவிக்கப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் உணவகங்கள் மற்றும் பொது கழிப்பறைகளில் தூய்மை கண்காணிப்பு தொடர்ந்து நடைபெறும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். மொத்தம் 7450 உணவகங்கள் தற்போது பரிசோதனையில் இருக்கின்றன. உணவு மாசுபாடு அல்லது எலிகள், கரப்பான் மற்றும் நோய் பரப்பும் பூச்சிகள் இருந்தால் உரிமையாளர்களின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இதனிடையே பொது கழிப்பறைகளின் தூய்மைக்கும் DBKL மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கிறது. அனைவரும் துப்புரவு விதிகளை பின்பற்றி நகரத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் DBKL அறிவுறுத்தியுள்ளது.